ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ட்ரிங்க்கு, ஹெல்த் ட்ரிங்க்கு. இது வந்து என்ன டைப் ஆஃப் கஷாயம்னா, நீங்கள் வந்து இன்டைஜஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஹெவியாக சாப்பிட்டீங்க டைஜஸ்ட் ஆகணுன்னா இந்த கஷாயம், ப்ளஸ் கோல்டுக்கு கூட இது ஒரு நல்ல ரெமெடி. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள், ஓமம், ஜீரா பவுடர், பட்டை பவுடர், இது வந்து கருவேப்பிலை பவுடர், ப்ளஸ் புதினா, வெத்தலை, கற்பூரவள்ளி, துளசி, அப்புறம் பெப்பர். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு ஃப்ளாஸ்கில் வந்து ஃபஸ்ட்டு பெப்பர் போடணும். ஸோ கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மஞ்சள், பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி துருவுனது, 3 லவங்கம், 1 ஸ்பூன் ஜீரா பவுடர், 1 ஸ்பூன் ஓம பவுடர், கொஞ்சம் இந்த சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் பட்டை பவுடர், அப்புறம் நம்ம கருவேப்பிலை பவுடர், அதெல்லாம் நம்ம துளசி, கற்பூரவள்ளி, வெத்தலை, புதினா. இப்போ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஃப்ளாஸ்கில் போட்டாச்சு. இப்போ நல்ல தண்ணி கெட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். அதை நல்லா கொதிச்ச உடனே அந்த தண்ணியை எடுத்து அந்த ஃப்ளாஸ்கில் ஊற்றிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா, உங்களுக்கு மார்னிங் ஹெவியாக சாப்பிட போகிறீங்கன்னா நைட்டே போட்டு வச்சுக்கலாம். இல்லை மத்தியானம் ஹெவியாக சாப்பிட போகிறீங்க, டைஜஷனுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மார்னிங் போட்டு வச்சிட்டிங்கன்னா மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் இதை குடிச்சிங்கன்னா சூப்பராக டைஜஷன் ஆகிடும். அப்புறம் உங்களுக்கு ரொம்ப கோல்டு இருக்குது அப்படின்ற டைமில் கூட நீங்கள் வந்து இந்த கஷாயத்தை யூஸ் பண்ணிங்கன்னா கோல்டெல்லாம் நல்லா சரியாயிடும். ஏன்னா இதில் நம்ம வந்து கற்பூரவள்ளி, துளசி எல்லாமே போட்டிருக்கோம், பெப்பர்லேருந்து எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ அது வந்து கோல்டுக்கெல்லாம் நல்லதாக இருக்கும். ஸோ எல்லாமே ஊற்றியாச்சு. இப்போ இது என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு ஒரு 10-15 மினிட்ஸ் போல் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் எடுத்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஃப்ரேக்னன்ஸ் உங்களுக்கே தெரியும். அதை நான் அப்புறமா உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அது வந்து அந்த கலரே உங்களுக்கு மாறி நல்ல அந்த நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து அதில் ஊறி இருக்கும் அந்த தண்ணியில். ஸோ இட் இஸ் வெரி குட் ஃபார் டைஜஷன் அண்ட் கோல்டு. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த கஷாயம் போட்டதை வந்து வடிகட்டிட்டோம். இப்போ வந்து நமக்கு கோல்டுக்கும் அஜீர்ணம், டைஜஷன் ப்ராப்ளம்க்கு சால்வ் ஆகிற கஷாயம் ரெடி.